வெல்கம் டு குக்கிங் ரெசிபி சேனல். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் செய்ய போகிறது சாதா பூரி இல்லைங்க, மேஜிக் பூரிங்க. எப்பவும் செய்கிற பூரி மாவில் மீதி இருந்த மாவில் தாங்க 2 போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். தன்னால் திரும்பிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி போட்டு பார்த்தேங்க, தன்னால் திரும்பிடுச்சுங்க. அப்பளப்பூ போல் நீல வாக்கில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் 2வது ஒரு பூரி போட்டுங்க, அதுவும் நல்லா திரும்பிடுச்சுங்க. இதாங்க மேஜிக் பூரி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.